Hare Krishna. Kamala Mataji, audio and video okay? Clear இருக்கா? Clear இருக்கு Mataji. Okay, thank you. Mute பண்ணிக்கோங்க எல்லாரும் ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு சாப்டர் 11 படிக்க போகிறோம். டே 11. ஆக்சுவலி ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாதி தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த பிருந்தாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு சாப்டர் 10 படித்தோம். அதை பற்றி ஒரு ரீகேப் கொடுத்துறேன். ஓகே. பூரணத்தின் வைபவம் அப்படிங்கிறத படித்தோம். பௌதிகமான உலகமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக உலகமாக இருந்தாலும் சரி, சக்தி, அழகு, கம்பீரம் ஆகியவற்றை வெளிக்காட்டும் அற்புதங்கள் அனைத்தும் கிருஷ்ணரின் தெய்வீக சக்திகள் மற்றும் ஐஸ்வர்யங்கள் ஒரு சிறு தோற்றமே. அனைத்து காரணங்களின் உன்னதமான காரணமாகவும் எல்லாவற்றையும் தாங்கி அவற்றின் சாராம்சமாகவும் விளங்குவதால் கிருஷ்ணரே அனைத்து உயிர் வாழிகளும் வழிபட வேண்டிய உன்னத பரம்பொருள் ஆவார் அப்படின்னு நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு சாப்டர் 11 படிக்க போகிறோம். அதை பற்றி ஒரு முன்னோட்டம் கொடுக்கப்பட்டேன். இன்னைக்கு சாப்டர் படிக்கிறது ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங் டாபிக். இது இன்ட்ரெஸ்டிங் சாப்டர். இது விஸ்வரூப தரிசனம். இன்னைக்கு விஸ்வரூப தரிசனம் பார்க்க போகிறோம். அர்ஜுனனுக்கு தெய்வீக பார்வையை வழங்கிய பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்சம் முழுவதும் விரிந்துள்ள தனது எல்லையற்ற ரூபத்தை காட்டினார். இவ்வாறாக அவர் தனது தெய்வீக தன்மையை தெள்ள தெளிவாக நிலைநிறுத்தினார். மேலும் அனைத்து அழகுடன் மனிதனை போன்ற தோற்றமளிக்கும் தனது சுயரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தொண்டினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும். ஓகே. அதை இப்போ இந்த இதை நம்ம டீட்டெயில் ஸ்டடி இப்போ படிக்கலாம். ஓகே. விஸ்வரூபா இது முழு பகவத்கீதையும் அது 5 பேர் பார்த்தாலும் அது அர்ஜுனன், அனுமான், பார்ப்பரிகா அதாவது கடோட்காகின் மகன் பீமாவின் பெரிய புள்ள, அப்புறம் சஞ்சயன், கிருஷ்ணா, துவைபேனிய, வேதவியாசா. ஆனால் தேவதா, யக்ஷா, காந்தர்வா, கிண்ணரா, கிம்புருஷா, நாக, கருடா, அப்சரஸ் அனைவரும் இந்த விஸ்வரூபத்தை பார்த்தார்கள்னு சொல்றா. எது கரெக்டு எதுன்னு நமக்கு கண்டுபிடிக்கணும். அனைத்து மக்களும் அது 7 மேல் லோகத்திலும் 7 பாதாள லோகத்திலும் வாழ்கிறார்கள். இந்த விஸ்வரூபத்தை பார்த்து இந்த விஸ்வரூபம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுகிறார்கள். 7 அப்பர் லோகான்னு சொல்றோம் இல்லையா, மேல் லோகம்னு. அது என்னென்ன 7 அப்பர் லோகம்ங்கிறது ஜனலோகா, தபோலோகா, மகர்லோகா, துர்வலோகா, ஸ்வர்கலோகா, பிரம்மலோகா, விஷ்ணு லோகா. ஓகே. துர்வலோகாவும் அண்ட் வைகுந்தா விஷ்ணுவாலும் பிரபஞ்சத்தின் மற்ற பகுதிகள் பிரம்மாவாலும் செய்யப்பட்டவை. ஓகே. 7 பாத்தாள லோகம்னு சொன்னோம் இல்லையா. 7 பாத்தாள லோகம் என்ன? அத்தலை, விட்டலை, ரசாத்தலை, தலலால, பட்டால, தற்காப்பு. ஓகே. இந்த 7 அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் நமக்கு. ஹிரண்யகசிபுவின் பெரிய பாலி விரோச்சனாவின் மகன், பிரகலாதின் பெரிய மகன், ஹிரண்யகசிபுவின் பெரிய பாதாள உலகம் பாத்தாள என்ற சூட்டிலின் ராஜாவாக இருந்தோம். அதுக்காக அந்த பாத்தாள உலகம்னா அது ஞாபகம் வச்சிருக்கோம் நமக்கு. ஓகே. நம்ம இப்போ ஸ்லைடு மூலியமா போறோம் கிளாஸ்க்கு. இது ஹரே கிருஷ்ணா. இது இந்த இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி இப்போ பார்க்குறோம் இந்த பிக்சர். இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் பேர் அத்தியாயம் 11 விஸ்வரூப சந்தர்சன யோகம், பிரபஞ்சத்தின் வடிவம். ஓகே. நேற்றுக்கு படித்ததில் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர், தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். இதெல்லாம் நேற்று சாப்டர்ல நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? 11th சாப்டர்ல தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். அர்ஜுனன் கேட்கிறார். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவ வடிவத்தை காட்டுகிறார், விவரிக்கிறார். 5 to 8 வரைக்கும் ஸ்லோகத்தில் யூனிவர்சல் வடிவத்தில் அர்ஜுனனின் பார்வை அது அவரும் பார்க்கலாம்.
அர்ஜுனனின் யூனிவர்சல் வடிவத்தில் அனுபவம். அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு அர்ஜுனனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சுங்கிறதும் சொல்ல போவார் போல. கிருஷ்ணாவின் பதில் அதுக்கு. அர்ஜுனனின் ஜெபங்கள். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. எல்லாராலையும் இந்த மாதிரி விஸ்வரூப தரிசனம் பார்க்க முடியாது. வெரி பியூர் டிவோட்டி, தூய பக்தி இருக்கிறவர்களுக்கு மாத்திரம் அதுக்கு அனுப்ப விஸ்வரூபத்திற்கான வேண்டுகோள். அது எதுக்காக அதை அவர் வேண்டின்றார்? அந்த மாதிரி போய் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை போய் ஏன் வேண்டின்றார்? எதுக்காக அது வேண்டுதல்? நம்பிக்கை அளிப்பதற்காக. அவருக்கு அர்ஜுனனுக்கு கிருஷ்ணரை பத்தி தெரியும். இருந்தாலும் அவர் வந்து எதுக்காக இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டு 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 எல்லா பாயிண்ட்ஸையும் அவர் வாயால, கிருஷ்ணர் வாயால சொல்ல வச்சிருக்காருனாக்க, மற்றவள் அவரை நம்பிக்கை இல்லாத இருக்கா இல்லையா, அவளை எல்லாம் நம்ப வைக்கணும். அவளுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கா கிருஷ்ணர் இஸ் நாட் அ பர்சனா இருந்தாலும் அவர் கடவுள், பகவான்கிறத மற்றவாளுக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்காக காமிக்கணுங்கிறத அவர் ஆசைப்பட்டார் அர்ஜுனன். வேற ஒன்றுமே இல்லை. கிருஷ்ணரை ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கும் சாதாரண மனிதராக கருதுபவர்களுக்கும் அதுக்கும் மற்றவாழ போலிகளுக்கெல்லாம் சோதனை. சில பேர் போலிகள்லாம் நான் தான் சாமி, நான் சாமி சாமிகள், நீ சாமினாக்க உன்னோட வாயை காமி அப்படின்னு சொன்னா போறோம். ஐயோ, நான் என்னால காமிச்சு எனக்கு ஒண்ணும் பார்க்க முடியாது, கிருஷ்ணர் காமிச்ச அளவுக்கு அந்த அளவுக்கு என் வாயில ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு, அப்போ போலி சாமியான்னு தெரிஞ்சு போயிடும். ஓகே, 11.1 படிங்கம்மா கமலாஜி. Yes, Mataji. Arjuna uvacha mat anugrahaya paramam guhyam atyatma samhitam yattavyoktam vachastena mohoyam vigato mama. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர்கள். தங்களது இந்த இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெரிஞ்சு விட்டது. நீங்க எனக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்தை பத்தி ஸ்பிரிச்சுவல் எல்லா சீக்கிரட்டையும் எனக்கு ரகசியங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால எனக்கு நான் ஒரே குழப்பமா இருந்தேன். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல ஒரே குழப்பத்துல இருக்கான். என்னோட குழப்பங்கள்லாம் இத்தனை நேரம் வரைக்கும் இருந்தான். எனக்கு எல்லாம் குழப்பங்கள்லாம் தெளிவாயிடுது அப்படிங்கிறான். 11.1ல வந்து அர்ஜுனன் வந்து எனக்கு தெளிவாயிடுச்சுங்கிற பாயிண்ட சொல்றான். பௌதிக பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவரே மூல காரணம். கிருஷ்ணர் ஒரு அவதாரம் இல்லை, எல்லா அவதாரங்களுக்கும் மூலம். அர்ஜுனன் இப்போது மயக்கம் தெளிந்து விட்டது என்று கூறுகிறார். எல்லாரும் இதயத்திலும் பரமாத்மாக வீற்றுள்ளார் என்று அர்ஜுனன் தற்போது முழு நம்பிக்கை வைத்துள்ளார். ஓகே, அது வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய இதுல வந்து பர்பட்ல இந்த புக் இருக்கு இல்லையா, பகவத்கீதை ஆசிட்டிஸ்ங்கிற புக்ல, அதுல வந்து என்ன கொடுத்துருக்கு, இந்த ஸ்லோகங்கள்லாம் சில ஸ்லோகங்கள் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதை நம்ம வந்து அந்த இதுல இருந்து படிச்சுட்டாதான் நமக்கு நல்லா புரியுது. ஓகே, இதுல வந்து அர்ஜுனன் பொறுத்தவரை தன்னை மயக்கம் தெளிந்து விட்டது என்று கூறுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? மயக்கம் தெரிஞ்சுட்டுனா கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராகவோ தனது நண்பனாகவோ இனிமேல் அர்ஜுனன் நினைக்க போவது இல்லை. மாறாக எல்லாவற்றிற்கும் மூலமாக எண்ணுகின்றார். கிருஷ்ணரை போன்ற சிறந்த நண்பரை பெற்றிருப்பதால் அர்ஜுனன் மிகுந்த உற்சாகமும் பெருமிதமும் கொள்கிறான். ஆனால் எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே மூலம் என்பதை நான் ஏற்றுக்கொண்டாலும் பிறர் இதனை ஏற்காமல் இருக்கலாம் என்று எனக்கு நான் கிருஷ்ணரை ஏத்துக்கிறேன். ஏற்காம இருக்கா இல்லையா, அவளுக்காக என்று எண்ணுகிறான். எனவே கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை அனைவரின் மத்தியிலும் நிலைநிறுத்துவதற்காக விஸ்வரூபத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் அவன் இந்த அத்தியாயத்தில் வேண்டுகிறான். உண்மையில் ஒருவன் விஸ்வரூபத்தை பார்க்கும்போது அர்ஜுனனை போன்று அச்சமுறுகிறான். அதை பார்க்கும்போது விஸ்வரூப தரிசனத்தை எல்லாரும் பார்த்தாலே பயந்துதான் போயிடுவா இல்லையா. 4 கை வச்சு வாயை திறந்துட்டு வாய்க்குள்ள எல்லாரும் போயிட்டு சோல்ஜர்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லாரும் பார்த்துக்கிறா. அதை பார்க்கறதுக்கே பயங்கரமா தான் இருக்கும் இல்லையா. அதனால அவன் வந்து எல்லாரும் அதனால கருணையின் உருவாக்கிய கிருஷ்ணர் இதனை காட்டிய பிறகு தன்னை மீண்டும் தனது சுய உருவத்திற்கு மாற்றிக்கொள்கிறார். அதனால எல்லாருக்கும் அச்சமுறுத்தக்கூடாதுங்கிறதுக்காக மறுபடியும் பேக் டு பழைய உருவத்துக்கு போயிடுறார். நான் ஒரு நன்மைக்காகவே உடனே பேசிக் கொண்டேன் என்று கிருஷ்ணர் பலமுறை கூறியவற்றை அர்ஜுனன் ஏற்றுக்கொள்கிறான். மேலும் தனது நிகழ்வை அனைத்தும் கிருஷ்ணரின் கருணையாலேயே என்பதையும் அர்ஜுனன் ஏற்றுக்கொள்கிறான். எல்லா காரணங்களுக்கும் காரணம் கிருஷ்ணரே என்றும் அவரே எல்லாருடைய இதயத்திலும் பரமாத்மாக வீற்றுள்ளார் என்றும் அர்ஜுனன் தற்போது முழு நம்பிக்கை வைத்துள்ளார். அர்ஜுனனுக்கு இப்போ முழுசா நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே, எஸ் மா 11.3 படிங்க கமலாஜி. ஓகே மாதாஜி. ஏவம் ஏதத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. 11.2ல வந்து தாமரை கண்களை உடையவரே,
ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றமும் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்கும் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படிங்கிறார். இப்போ இதுல விஸ்வரூபத்துக்காக வேண்டுகோள் விடுறார். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் உங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதையும் காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலோடு இருக்கிறேன். நான் அதை பார்க்கணும் ரொம்ப ஆசையா இருக்கேங்கிறார். ஓகே. தாமரை கண்களை உடையவர் என்று வர்ணிக்கிறார். எல்லா விதமான தோற்றம் மற்றும் மறைவிற்கும் மூலமாக உள்ள போதிலும் கிருஷ்ணர் அவற்றிலிருந்து தனியாக விளங்குகிறார் என்பதை அர்ஜுனன் அறிவான். ஓகே. அது 11.1 2க்கும் 3க்கும் சேர்த்து வந்து சொல்ல. இதுல உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று நாங்கள் நினைத்தால் எம்பெருமானே எம்பெருமானே எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் அப்படின்னு கேட்குறேன். நீங்க அதை பார்க்கணும்னு நினைச்சாலும் எனக்கு காமிங்க. அதை பார்க்கறதுக்கு நம்மளால ஆர்டினரி கண்ணால பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒரு கண்ணு இருக்கும். அந்த கண்ணுக்கு ஞான திருஷ்டி அதை கொடுப்பாரு, திவ்ய சிருஷ்டி அப்படின்னு. அது வரும், பின்னாடி சொல்றேன். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பலவையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படிங்க. கிருஷ்ணருடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண நபரே என்று எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம். அர்ஜுனன் பகவானை புருஷோத்தமன் என்று அழைப்பது மிக முக்கியமானதாகும். அர்ஜுனனது விருப்பத்தை அவர் அறிவார். தனது தனிப்பட்ட உருவாக்கிய கிருஷ்ணரின் வடிவம் காண்பதில் அவன் பூரண திருப்தியுடன் இருப்பதால் தனது விஸ்வரூபத்தை காண்பதில் அவனுக்கு என்று தனிப்பட்ட விருப்பம் எதுவும் இல்லை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. தன்னை கடவுள் என்று கூறுபவர்கள் அந்த கூற்றை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தினை காட்டுவதற்காக தயாராக இருக்க வேண்டும். ஓகே. 11.9 11.9 ஆமா 11.7 ஆமா ஏவம் முக்த்வா. ஓகே ஓகே மாதாஜி. சஞ்சய உவாச்ச एवं युक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपम् ऐश्वरम्. மருதுகளில் சேர்ந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத ஆச்சரியமான விஷயங்களை பார். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தெரியலது. யோக சக்திகளுக்கும் முழுமுதற் கடவுள் அதுக்கு லாஸ்ட் லைன் உங்களால் படிக்க முடியுதா கமலாஜி? இதுல சஞ்சய் கூறினான், அண்ணா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழு முதற் கடவுள் அதான் தெரியல தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஓகே. சரி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக இங்கும் பரவி காணப்பட்டது. கிருஷ்ணனுடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண அதையும் சொல்லிட்டோம். தன்னை கடவுள் என்று கூறுபவர்கள் அந்த கூற்றை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தினை காட்டுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காரு இல்லையா? இதுல விஸ்வரூபத்துல அநேக கண்கள் அநேக வாய்கள் எல்லாத்தையும் பார்க்கணும் அர்ஜுனன். பார்த்த உடனே அவனுக்கு இதை பார்த்த உடனே அப்படி எல்லாருமே அப்படியே இதுவாயிடும் இல்லையா, மலைச்சு போயிடும். ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாலும் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்ததும் அது.
அந்த சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தின் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருக்கும் அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால காண முடிஞ்சது. அது எங்கேயாவது பார்க்க முடியுமா? நினைச்சு பார்க்க முடியுமா நம்மளெல்லாம்? ஐயோ, எல்லாத்தையும் ஒரே இடத்துல அவன் பார்த்துருக்கான். ஜடப்புலன்களை கொண்டுள்ள கிருஷ்ணரை காண்பதோ, கேட்பதோ, புரிந்து கொள்வதோ, உணர்ந்து கொள்வதோ, உணர்வதோ இயலாது. அதே சமயத்தில் நாவிலிருந்து தொடங்கும் இறைவனது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டதா இருந்தால் பகவானே தன்னை வெளிப்படுத்துவார். அப்போது அவரை காண முடியும் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணரை அவரது விஸ்வரூபத்தில் பார்க்க விரும்பினான் அர்ஜுனன். அந்த விஸ்வரூபம் திவ்யமான ரூபம் என்ற போதிலும் பிரபஞ்சத்தில் தோற்றத்திற்கான உண்டானதாகும். இயற்கை தோன்றி மறைவது போலவே கிருஷ்ணனுடைய இந்த விஸ்வரூபம் தோன்றி மறையக்கூடியதாகும். அது பர்மனண்டா அப்படி இருக்க முடியாது. அது மாதிரி இருந்ததுன்னா நம்மளால அதை இருக்க முடியாது. ஏன்னா அது ஒரு மாதிரி பெரிய ஃபிகர், எல்லாமே அதுக்குள்ள இருக்கு இல்லையா, அண்டங்க அத்தனையும் அவரோட வாயில தெரியுது. அந்த மாதிரி இருக்கிறத விட அதனால அவரோட பழைய ரூபத்துக்கே போன்னு சொல்லிடுவோம். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு. எஸ்மா 11.14 படிக்கும். ஓகே மேம். ஓகே. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. அநேக அப்படின்னு அந்த 11.10 அண்ட் 11.11 அந்த ஸ்லோகத்துல அநேக அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அதுல அது மீண்டும் மீண்டும் இருப்பதை பார்க்கும்போது அர்ஜுனனால் காணப்படும் கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இந்த தோற்றங்களை அளவிடவே முடியாது என்று தெரிகிறது. அளவு தோற்றங்கள், அந்த தோற்றங்கள் அகிலமெங்கிலும் பறந்துள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணரின் அச்சிந்திய சக்தியால் சாத்தியமாச்சு. எல்லாராலையும் சாத்தியமாக முடியாது. கிருஷ்ணருடைய அச்சிந்திய சக்தி, அவர் சக்தியால அது சாத்தியமாயிடுச்சுன்றது சொன்னான். நான் அந்த 11.3 படிக்கல, நம்ம ஸ்லோகம் படிக்கல. ஆனா அந்த 11.3 இருக்கு இல்லையா, இந்த இது 13க்கு இதுக்கு அதுல இந்த ஸ்லோகத்துல தத்ரன்னு ஒரு வார்த்தை வரும். தத்ரன்னா அங்கே. அந்த வார்த்தை எதுக்குனாக்க, அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருவருமே 2 பேருமே ரதத்துலதான் உட்கார்ந்துருக்கா, அது சேரியட்ல தான். ஆனா உட்கார்ந்திருந்தது என்பதை இது குறிக்கிறது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததாக போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதனை காண முடியவில்லை. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனனால் காண முடிந்தது. பற்பல பிரபஞ்சங்களே பற்பல லோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சில கிரகங்கள் மண்ணாலும் சில கிரகங்கள் பெரியவையாகவும் சில கிரகங்கள் சிறியவையாகவும் மற்றும் சில கிரகங்கள் பல்வேறு வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடிந்தது. வேறு யாரும் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவ உட்காந்து இவெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, மற்றவாளுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. இப்போ ஜஸ்ட் லைக் இப்ப நம்ம காதுல இயர்போனை போட்டு நம்ம பேசுறதுக்கும், இப்ப நீங்க எல்லாம் பேசுறது என் காதுல விழுது, நான் பேசுறது உங்க காதுல விழுது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல மற்ற ஆளுக்கெல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்க யாருக்கு காதுல விழும். அந்த மாதிரி அவ அர்ஜுனனும் அவளும் இது சும்மா உங்களுக்கு ஒரு இது சொன்னேன், அது பெரிய விஷயங்கள். அது அந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த ஸ்லோகத்துல வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்குச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கிபடி கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ரொம்ப ஆச்சரியம் அவனுக்கு. அதெல்லாம் பார்த்த உடனே கையை கூப்பிட்டுட்டு இருக்கிறான். மயிர்குச்செறியன்னு கூஸ் பம்ப்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஓகே. தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையேயான உறவு மாறுகின்றது. அது வரைக்கும் அவ 2 பேரும் ஃப்ரெண்டுன்னு தான் இருக்கு இல்லையா. முன்பு இருவருக்கும் நட்புறவு இருந்தது. விஸ்வரூபத்தை கண்ட பிறகு மரியாதையுடன் கூடிய குப்பிய கரங்களுடன் சிரம் தாழ்த்தி வணங்கும் அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கிறான். ஸோ அவரை பகவான் அப்படிங்கிறது அந்த மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அதுக்கப்புறமா. ஓகே. எஸ்மா 15 and 16 படிப்போம்.
ओके. अर्जुन उवाच पश्यामि देवान् तव देवदेहे सर्वान् तथा भूतविशेषसङ्गान् ब्रह्माणं ईशं कमलासनस्थं ऋषिं च सर्वान् ऊर्गां च दिव्यान् अनेकबाहूदरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्त्वादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. எது கொடுத்துருக்கல. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். அதெல்லாம் அவரோட வாயில பார்க்கலாம். யாரு? அர்ஜுனன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல வகை கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பதவியிருப்பதை காண்கிறேன். உண்மையில் நான் ஆதியையோ நடுவியோ முடிவையோ காணவில்லை. எது ஸ்டார்டிங், எது எண்டிங், எதுவுமே பார்க்க முடியும். மொத்தமா நிறைய பார்க்க முடியாது என்னால. அகிலத்தின் முதல் படைப்பாக பிரம்மாவையும், அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கற்போத கஷாயி விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் அவன் காண்கிறான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. தாமரை மலரை போல விளங்கும் அகிலத்தின் முதல் உயிர் வாழியான பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரம்மதேவர் எங்கு வசிக்கிறார்? வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம் முதல் கற்போதக சாகி விஷ்ணு வரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. ரதத்தில் இருந்தபடியே எல்லாவற்றையும் காண முடிந்தது. கடவுளின் கருணையால் மட்டுமே இது சாத்தியமாகும். ஓகே, அப்புறம் வந்து இந்த ஸ்லோகங்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்லோகம் இல்லை, இந்த மீனிங்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸ்லோகங்கள்லாம் அப்புறம் டைம் கிடைச்சதுன்னா படிச்சுக்கோங்க. இதுல வந்து அகிலத்தில் அனைத்தையும் பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்றான் இல்லையா? உலகத்தின் இறைவனை விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பதவியிருப்பதை காண்கிறேன். உண்மையில் நான் ஆதியோ நடுவியோ முடிவையோ காண முடிவதில்லை. முழு முதற் கடவுள் கூறினார், எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் காண முடியும். அவர் எல்லையற்றவர், அதனால எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஓகே, இப்போ 11.17 அடக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக தெரிகிறது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படிங்கிறான். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர்கள். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கிறார்கள். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள் எல்லாம் உமது பயங்கரமான கண்டு தேவர்கள் உட்பட அனைவரும் குழம்பியுள்ளார்கள். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், சிறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனதில் சமநிலையை தங்க வைப்பது இனிமேல் என்னால் முயலாது. ரெண்டு பேரும் நம்மளாம் தக்க வைப்பது என்பது, சமநிலையை தக்க வைப்பது என்பது இனிமேல் இயலாதது அப்படிங்கிறார்.
தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளே விரைந்து நுழைகிறார்கள். யாரெல்லாம் நுழைகிறா? திருதராஷ்டிரனுடைய எல்லா புத்திரர்கள், மன்னர்கள், அங்க இருக்க மன்னர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணர் எல்லாரும் அவரோட வாய்க்குள்ள நுழைஞ்சிட்டு வரா. சில பேர் வரா, சில பேர் அங்கேயே இருக்கா. எல்லாத்தையும் அவரோட வாயில வச்சுக்க முடியாது. அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் கருகிறேன். எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணி விடுறாரு. ஏன்னா எல்லாத்தையும் மொத்தத்தையும் அழிச்சுடணும்னு தானே அவர் தீர்மானம் பண்ணியிருக்காரு. அவ்வளோ பெரிய அழிச்சிடுறேன், எக்ஸப்ட் பாண்டவா மாத்திரம் தான் இருக்க போறா அப்படிங்கிற மாதிரி தான். நதிகள் பல்வேறு அலைகளை நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல அந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகிறார்கள். நதி எப்படி? அந்த நிறைய கிளைகள் இருக்கு இல்லையா? அது அலைகளையும் போட்டுருக்கு. அது எல்லாம் வந்து நதிகளோட கிளைகள்லாம் வந்து இதை போய் சேருது, கடல்ல போய் சேருது. அந்த மாதிரி அவரோட வாய்க்குள்ள போய் எல்லாம் வரிசையா விதமா போயிருக்கு. ஆறுகளின் கிளைகள் கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைந்து பார்க்கிறார்கள். அதனால இவ்வளவு பேரும் அவர் நுழைஞ்சா கூட அவரை ஏதாவது மாற்ற முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. கடல் நீர் மாதிரி அவர் கடல் மாதிரி இருக்கார். ஓகே, 11.32 என்ன சொல்றது? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர என்ன? பாண்டவர்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார்கள். 11.32 ஸ்லோகத்தை கவனிச்சேன்னா புரியும். அவ்வளவு பெரிய அழிச்சிடப்பறே எக்ஸப்ட் பாண்டவர்ங்கிறது சொல்றாரு. ஓகே, 11.33 ஸ்லோகம் படிங்க கமலாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலாஜி. yes 33. ஓகே. தஸ்மாத்வம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரூன் புங்க்ஷ்வ ராஜ்யம் சம்ருதம் மயைவைதே நிகதாஹ பூர்வம் ஏவ நிமித்த மாத்ரம் பவ சவ்யசாச்சீன். ஓகே, எனவே எழுந்து போரிட தயாராகு. அதுக்கு உடனே அவர் என்ன சொல்றார்? எழுந்து நீ போரிட பார்த்துட்டே எல்லாம் தெரிஞ்சிருந்து இல்லையா? எல்லாத்தையும் நான் அழிக்கிறதுக்காக தான் நான் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எப்படி விஸ்வரூபம் காமிச்சாச்சு, வாய்க்குள்ள போயிட்டு இருக்கு. அவர் பாண்டவர்களை தோற்று பாக்கி எல்லாத்தையும் போன இதுல சொல்லிட்டார். நீங்க பாக்கி எல்லாரையும் அழிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டார் இல்லையா? அதனால நீ எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை அடைஞ்சு விட்டார். இவர் இந்த மாதிரி ஏற்பாடு மனசுக்குள்ள நினைச்சு விட்டார் இல்லையா? அதனால ஏற்கனவே அவள்லாம் மரணத்தை கண்டுவிட்டனர். அவள்லாம் செத்துட்டான்னு வச்சுக்கோ, செத்தாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அவள்லாம் செத்தாச்சு. அப்படின்னா ஒன்லி பிசிக்கலா அவளையெல்லாம் சாகடிக்கணும், அவ்வளவுதான் பாக்கி. எனவே சபியசாசியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்பாடு. நீ போய் போர்ல போய் பண்ணணுங்கிறதுக்கு அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா மாத்திரம் நீ இரு அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், கொஞ்சம் நல்லாவே படிக்கணும். அதுல சபியசாசின் அப்படின்னா என்ன அர்த்தம்? போர்க்களத்தில் மிகவும் திறமையாக அம்பு எய்தியக்கூடியவர்களை கூறுகிறது. போர்க்களத்துல அம்பு நல்லா பண்ற இதுங்கிறா இல்லையா? அம்பு எய்தறவளை அவளை சொல்றதுக்கு பேரு சபியசாசின் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எனவே தனது எதிரிகளை கொல்வதற்கான அம்புகளை செலுத்துவதில் நிபுணனாக திகழும் அர்ஜுனா அவருக்கு இந்த பெயரினால் அழைக்கப்படுகிறார். அர்ஜுனனுக்கு இந்த மாதிரி பெயரை கொடுத்திருக்காரு, சபியசாசின் அப்படின்ட்டு. நிமித்த மாத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கருவியாக ஆவாயாக. ஒருவன் பூரண கிருஷ்ண உணர்வில் தனது வாழ்வை பகவானின் திவ்யமான தொண்டிற்காக அர்ப்பணித்தல் அவன் பக்குவமானவன் ஆவான். ஓகே, நிமித்த மாத்திரம். சபியசாசின்னாக்க போர்க்களத்துல இதுல வந்து அம்பு நல்லா எதிரிகளை கொல்வதற்கான அந்த அம்புகள் இருக்கு இல்லையா? அதை பண்றதுக்கு அவனுக்கு இது இருக்குங்கிறதுனால அம்பு எய்தவனை குறிக்கக்கூடிய சொல் சபியசாசி. ஓகே, ஒரு நிமிஷம். இந்த புக்கில் இதில் பகவத்கீதா புக்கில் வந்து டெக்ஸ்ட் புக்கில் வந்து என்ன பார்ப்போம். 11.33க்கு எஸ் சவ்யசாசின், அதுவும் அதுதான் கொடுத்துருக்கு. இயற்கை திட்டமிட்டு இயங்குவதாகவும் உலகில் உள்ள அனைத்தும் தானாக தோன்றியதாகவும் எண்ணுகின்றனர். பெயரை விஞ்ஞானிகள், அந்த மாதிரி பெயரளவு விஞ்ஞானிகள் பலர் பேர் சொல்றாங்க.
படைப்பினை பற்றி கருத்து கூறும்போது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் இருக்கலாம், இருந்திருக்கலாம் என்ற கேள்விக்கே இடமில்லை. இந்த ஜட ஒளியில் ஒரு குறிப்பிட்ட திட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த திட்டம் என்ன என்ன கட்டுண்ட ஆத்மாக்கள் முழுமுதற் கடவுளில் திருநாட்டிற்கு திரும்பி செல்வதற்கான ஒரு வாய்ப்பே இந்த பிரபஞ்ச தோற்றம். அவர்களது இந்த ஜட இயற்கையை கட்டுப்படுத்த முயன்று வருகிறார்கள். அத்தகைய அதிகார மனப்பான்மை இருக்கும் வரை அவர்கள் கட்டுண்ட வாழ்வையே செயல்படுவார்கள். ஆனால் பரமபுருஷனின் திட்டத்தை புரிந்து கொண்டு கிருஷ்ண உணர்வை வளர்ப்பவன் மிகவும் புத்திசாலியாவான். பிரபஞ்ச தோற்றத்தின் படைப்பும் அழிவும் இறைவனின் பரம ஆணையின் கீழ் செயல்படுகிறது. இவ்வாறாக குருக்ஷேத்திர போரும் இறைவனின் திட்டப்படியே நடக்கிறது. அது போர் கிருஷ்ணர் அவர் திட்டம் பண்ணி வச்சுட்டார் முன்னாடியே. அர்ஜுனன் போரிட மறுத்தான். ஆனால் பரமபுருஷனின் விருப்பத்தின் அடிப்படையில் அவன் போரிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறான். அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஒருவன் பூரண கிருஷ்ண உணர்வுடன் தனது வாழ்வை பகவானின் திவ்யமான தொண்டிற்கு அர்ப்பணித்தால் அவன் பக்குவமானவன் ஆவான். அவர் பகவானை நினைச்சுட்டு நம்ம பண்ணினா அவர் நம்மளை கைடு பண்ணுவார். அந்த மாதிரி இருக்கவன் தான் மெச்சியோடு கிருஷ்ண உணர்வுல பக்குவமானவன் அப்படின்னு சொல்றார். ஓகே, துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவருமே ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். திருதராஷ்டிரம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிலிருந்து இந்த உண்மையை கேட்ட அர்ஜுனன் குப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுக்க வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறினான். இதுக்கப்புறம் என்ன சொல்றான்னு பார்ப்போம். ஓகே, உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கிறார்கள். சித்தர்கள் மரியாதையுடன் உண்மை வழங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்றி இங்கும் அங்கும் ஓடுகிறார்கள். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வழக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாதே? எல்லையவற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஓகே, நீரே ஆதி புருஷர், ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர்கள். ஓகே, உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தியுடன் அழித்துள்ளேன். அந்த மாதிரி உன்னை கூப்பிட்டு இருக்கேன். எனக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால பித்தத்தினாலும் பிரேமையினாலும் நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பகவான் எனக்கு கொஞ்சம் தான் தெரியுமே வழி, இப்படி நீ கம்ப்ளீட்டா ஒரு இதுவா இருக்கிறதுனால நான் ஒன்று கிருஷ்ணா, யாதவா, நண்பனே அப்படின்னு கூப்பிட்டதெல்லாம் தப்பு. என்னை தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு பகவானை கேட்கிறேன். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்தில்லையா? ஃப்ரெண்டுன்னா அவமரியாதை நடக்கத்தான் சான்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அவமரியாதை பண்ணி இழிபடியாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. ஏன்னா இதுக்கெல்லாம் நான் நிறைய இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன். அந்த தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறேன். எது 11.41, 42, 41 அண்ட் 11.42 ரெண்டு ஸ்லோகமும் அந்த மாதிரி அவரை மன்னிச்சுக்கோங்கிறதுக்காக ஸ்லோகங்கள். ஒரே நிமிஷம். எஸ், ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி 45 படிங்க. ஓகே. अदृष्टपूर्वं कृष्णितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तत् एव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகிறது. எனவே
தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவாராக. அதனால நான் இத்தனை நாளா நான் அந்த மாதிரி உங்க விஸ்வரூபத்தை பார்த்ததில்ல. இப்ப பார்த்துருக்கேன். பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். அதே சமயத்துல சந்தோஷமா இருந்தா கூட அதே சமயத்துல பயமும் இருக்கு. அதனால மறுபடியும் மனசு எனக்கு குழம்புறது. தேவர்களின் இறைவனே, அதாவது என் மீது கருணை காட்டி தங்களது தெய்வீகத்துக்கு மறுபடியும் உங்களோட பழைய தெய்வீக ரூபத்துக்கு வந்து அருள் புரிவீராக அப்படிங்கிறான். நாராயண ரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் வேண்டுகிறான். அவ்வளவுதான். ஏனெனில் அவன் அவரால் எந்த ரூபத்தையும் எடுக்க முடியும். பௌதீக உலகம் எவ்வாறு தற்காலிகமானதோ அவ்வாறே இந்த விஸ்வரூபமும் பௌதீகமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஓகே, இது வந்து அது இது ரொம்ப நேரம் அவனால பார்த்துட்டு இருக்க முடியல. இன்னைக்கு பழையபடிக்கு உங்க தெய்வீக ரூபத்துக்கு போயிடுங்கிறான். அர்ஜுனன் எப்போதும் கிருஷ்ணனுடன் நெருக்கமாக உள்ளான். ஏனெனில் அவன் அவருக்கு மிகவும் பிரியமான நண்பன். ஒரு பிரியமான நண்பன் தனது நண்பனின் வைபவத்தை கண்டு மனம் மகிழ்வது போல கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதிலும் அவரால் இதற்கு இத்தகைய அற்புதமான விஸ்வரூபத்தை காட்ட முடியும் என்பதில் அர்ஜுனன் மிகவும் மகிழ்ச்சியுற்றான். ஆனால் அதே சமயத்தில் அதை பார்த்தபடி களங்கமற்ற நட்பினால் கிருஷ்ணருக்கு பற்பல அபராதங்களை தான் இழைத்து விட்டதாக பயப்படுகிறான். அத்தகு பயத்திற்கு காரணம் ஏதுமில்லை என்ற போதிலும் அவனது மனம் பயத்தால் குழம்பியுள்ளது. நாராயண ரூபத்தை காட்டும்படி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். ஏனெனில் அவரால் எந்த ரூபத்தையும் எடுக்க முடியும். இந்த பௌதீக உலகம் எவ்வாறு தற்காலிகமானதோ அவ்வாறே இந்த விஸ்வரூபமும் பௌதிகமானதும் தற்காலிகமானதும் ஆகும். ஆனால் வைகுண்ட லோகங்களில் அவர் தனது தெய்வீக ரூபத்தில் 4 கரங்களுடன் நாராயணனாக விளங்குகிறார். ஆன்மீக வானில் எண்ணற்ற லோகங்கள் இருக்கின்றன. கிருஷ்ணர் தனது விரிவாக்கத்தின் மூலம் அவை ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு பெயர்களுடன் வீற்றுள்ளார். இவ்வாறாக வைகுண்ட லோகங்களில் தோன்றியுள்ள ரூபங்களில் ஒன்றினை காண அர்ஜுனன் விருப்பப்பட்டான். ஒவ்வொரு வைகுண்ட லோகத்திலும் நாராயணனின் ரூபம் 4 கரங்களுடன் உள்ள போதிலும் அந்த 4 கரங்களில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரையை அவர் தாங்கியுள்ள விதம் வேறுபடுகிறது. இந்த 4 சின்னங்களையும் 4 கரங்களில் வைத்திருப்பதன் அடிப்படையில் நாராயணருக்கு வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. இந்த ரூபங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் வேறுபாடு இல்லை என்பதால் 4 கரங்களுடைய ரூபத்தை காட்டுமாறு அர்ஜுனன் வேண்டுகிறான். இந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அதுதான் வந்து இதுல கொடுக்குற டெக்ஸ்ட் உங்களுக்கு. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். எனக்கு எப்படியாவது அந்த ரூபத்தை காமிச்சிருங்கோ அப்படின்னு. குருவம்சத்தில் சிறந்த குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. இது வரைக்கும் நான் யாருக்குமே இந்த காமிச்சதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணியங்களால் செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் நீ விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். எஸ் 11.50 படிங்க. ஓகே. சஞ்சய் உவாச்ச इति अर्जुनं वासुदेवस्ततोक्त्वा स्वकं रूपं दर्शयाम् आस भूयः अश्वास्याम् आस च भीतं येनं भूत्वा पुनः सौम्यवपुर्महात्मा. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனாவிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களுடைய தனது சுய உருவியும் இறுதியில் 2 கரங்களுடைய உருவியும் காட்டி மற்றும் இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஓகே, ரெண்டுத்தையுமே காமிச்சார். இந்த 4 கை உருவத்தை காமிக்கிறார். இந்த பிக்சர்ல பார்த்தாலே தெரியும். முதல்ல 4 கை உருவத்தை காமிக்கிறார், அதுக்கப்புறம் 2 கை உருவத்தை, ரெண்டுத்தையும் அவருக்கு காமிச்சார் அவர். ஓகே, சஞ்சயன் திருதராஷ்டிரம் கூறினார், உயர்ந்த ஆளுமை கிருஷ்ணா அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசினார். அவரது உண்மையான 4 ஆயுத வடிவத்தை காட்டியது, கடைசியில் அவரது 2 ஆயுத வடிவத்தை காட்டியது. இதனால் பயந்த அர்ஜுனனை ஊக்குவித்தார், உற்சாகப்படுத்தினார். வாசுதேவருக்கும் தேவகிக்கும் மைந்தனாக கிருஷ்ணன் தோன்றிய பொழுது முதலில் அவர் 4 கரங்களுடைய நாராயணனாகத்தான் தோன்றினார்.
அவர் குழந்தையா பிறக்கும் போது 4 கையோடு தான் தோன்றார். அவர் தனது பெற்றோரால் வேண்டப்பட்ட போது பெற்றோர்கள்லாம் சொல்றா அது பார்த்தா என்னமோ சம்திங் டிஃப்ரெண்டா இதுவா இருக்கு இல்லையா? அதனால அவள்லாம் வேண்டின்றார். தன்னை சாதாரண குழந்தை போல மாற்றின்றார் அப்பவே. அது முதல்ல பொறக்கச்சே 4 கையோட போதும். அப்புறம் அம்மா, அப்பாலாம் சொன்னதுனால சாதாரண நார்மல் குழந்தை மாதிரி மாற்றிவிட்டார். அதுபோலவே 4 கரங்களுடைய ரூபத்தை கண்டதில் அர்ஜுனனுக்கு விருப்பம் இருக்காது என்பதை கிருஷ்ணர் அறிவார். இருப்பினும் 4 கரங்களுடைய அத்தகைய உருவத்தை காட்டும்படி அர்ஜுனன் வேண்டியதன் காரணத்தால் கிருஷ்ணர் அந்த உருவத்தை மீண்டும் காட்டி இறுதியில் தனது இருக்கரங்களுடைய உருவத்தை காட்டினார். எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய நபராலேயே கிருஷ்ணரின் அழகிய உருவினை காண முடியும். அந்த அழகான உருவத்தை எல்லாராலையும் பார்க்க முடியாது. அந்த இது பண்றவளுக்கு தான் பிரேமை. எவருடைய கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அவர்களால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும் அப்படிங்கிறார். ஓகே. அப்புறம் வந்து இன்னும் முக்கியமான பாயிண்ட் எது? கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்த்தனா, மனிதை போன்ற தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் இத்தகைய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஓகே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். 11.54 படிக்கும். ஓகே. பக்தியா அனன்யயா சக்ய அஹம் ஏவம் விதோர்ஜுன ஞாதும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் இருக்கும் என்னை கலப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இது எல்லாருக்கும் இந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது. ஏன்னா நீ வந்து கலப்படமற்ற பக்தி இருக்கு உங்ககிட்ட. நீ என்னோட ஃப்ரெண்டு வேற. முதல் பாயிண்ட் ஃப்ரெண்டு. கலப்பற்ற பக்தி இருந்ததுனால தான் நீ நேரடியாக பார்க்கவும் புரிந்து கொள்ள முடியுது. இந்த வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். அதனால தான் நீ என்னோட சீக்ரெட் எல்லாம் உனக்கு தெரிய முடியும், உன்னால் நுழைய முடியும் அப்படிங்கிறார். இதன் மூலம் எதிர்காலத்தில் தன்னை கடவுளின் அவதாரம் என்று கூறிக்கொள்வோரிடம் மக்கள் விஸ்வரூபத்தை காட்டுமாறு கோரிக்கை விடுக்க முடியும். அதனால நீங்க உங்க விஸ்வரூபத்தை யாராவது நான் தான் கடவுள் அப்படின்னா உங்க காமிங்கோ, நான் பர்சனா தான், கிருஷ்ணர் வந்து பர்சனா நடமாட்டச்சு ஓகேன்னு, நான் பர்சனா இருக்கேன், இருந்தா கூட நான் வந்து கடவுள் அப்படின்னு யாராவது சொன்னான்னா அவளை இதை காமிக்க, விஸ்வரூப தரிசனம் காமிக்கும் அப்படின்னா அவ போலி இதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகே. அதுக்காக தான் அந்த இது சொல்றது. கிருஷ்ணரை புரிந்து கொள்ள விரும்பினால் தீவிரமான தவங்களை மேற்கொள்ள கிருஷ்ணர் தோன்றிய நாளான ஜன்மாஷ்டமி என்றும் ஏகாதசி தினங்களிலும் விரதம் இருக்க வேண்டும். அவரை தெரிஞ்சுக்கணும், நல்லா ரொம்ப டீப்பா க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணினோம்னா, தீர்மானம் பண்ணிவிட்டோம்னாக்க நம்ம என்ன பண்ணணும், அவருடைய தோன்றிய நாள், அவதாரமானது நாள் ஜன்மாஷ்டமி என்றும் ஏகாதசி நாளையும் விரதம் இருக்க வேண்டும். தானத்தை பொறுத்தவரையில் கிருஷ்ண தத்துவத்தில், கிருஷ்ண உணர்வில் உலகெங்கும் பரப்புவதற்காக கிருஷ்ண தொண்டில் ஈடுபட்டுள்ள கிருஷ்ண பக்தர்களுக்கு அது அளிக்கப்பட வேண்டும். எல்லாருக்கும் தானம் கொடுக்குறேன்ட்டு யாருக்கெல்லாம் ஒரு ரொம்ப மிடில் கிளாஸ், கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சௌரியமா இருக்கு, அவளுக்கெல்லாம் தானம் கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. கிருஷ்ண பக்தர்களுக்கு தான், அதாவது அந்த உணர்வுல ஈடுபட்டு உலகெங்கும் பரப்பின்றிருக்காலே அவளுக்கு தான் கொடுக்க சொல்லி சொல்றான். தானம் வழங்கியவரே மிகவும் கருணை வாய்ந்தவர்கள் என்று பகவான் சைத்தன்ய ரூப கோஸ்வாமி பாராட்டியிருக்கார். யாரெல்லாம் சேரிட்டிக்குன்னு கொடுக்குறோமோ அவளுமே ரொம்ப மிகவும் கருணை வாய்ந்தவர்கள், ரொம்ப கருணை இருக்கு அவளுக்கெல்லாம்னு அர்த்தமாகுது. அதனால தானம் கொடுக்கறதுக்கு நம்ம பண்ணணும். எனவே தன் பணத்தில் ஒரு சிறு பங்கினை கிருஷ்ண உணர்வினை விநியோகிப்பதில் ஈடுபட்டுள்ள நபர்களிடம் கொடுத்தால் இந்த தானம் மிகச்சிறந்த தானமாகும். முன்னேற்றுவதற்கான வாய்ப்பை அதிகம் பெறுகிறான். ஓகே. இப்போ அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், அந்த பண்டிட்டு சன்னியாசிகள்லாம் சொல்றோம் இல்லையா, அவள்லாம் உட்காந்துருக்கா, அவளுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எங்கிறதோ எல்லாரும் கொடுக்குற சேரிட்டி அது இது மூலியமா தான் பண்றது. ஸோ அது மாதிரி நம்ம ரிசர்விங் பீப்புளுக்கு கொண்டு போய் அதை நம்ம தானத்தை கொடுக்கணும். அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்.
அதனால எங்கெல்லாம் நமக்கு அன்னதானம் பண்றதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்குதோ அந்த இடத்துல எல்லாம் ஏதோ 5000 10,000 என்ன ரூபாய் நம்மளால முடியுமோ அந்த பணத்தை கட்டிடுவோம். தயவு செய்து அன்னதானத்து அதை போல சிறந்த தானம் வேற எதுவுமே கிடையாது. பணத்தை வந்து யார் வேணாலும் கொடுக்கலாம். அன்னதானத்துக்குன்னு கொடுத்து அன்னத்தை பண்ணி கொடுத்து ஒரு பண்ணி கொடுத்தாலும் இன்னும் விசேஷம். பண்ணி கொண்டு போய் உட்காந்து கோயில் வாசல் எல்லாம் உட்காந்துருக்காளுக்கெல்லாம் கொடுக்குறா இல்லையா? நிறைய பேர் அந்த மாதிரி வேண்டிக்கிறா. 10 பேர் கொடுக்குறேன், 20 பேர் அந்த மாதிரி பண்றது அது ரொம்ப விசேஷம். அது இல்லைன்னா இப்ப நம்ம இஸ்கான் மங்களூரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கா, டெம்பிள் கட்டிட்டு இருக்கா. 2 வருஷத்துல முடிஞ்சு போயிடும். அங்க வாட்டர் சப்ளை எல்லாம் வந்தாச்சு, பில்டிங் பேசிக் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சாச்சு. கிட்ட ஆரம்பிச்சாச்சுன்னா போயிட்டே இருக்கும். அதுக்கு ரிக்வயர் நிறைய எத்தனையோ கோடி வேணுங்கிறவா. அதுக்கு கலெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. நம்மளால ஆனது அந்த கோயிலுக்கு கொடுத்தா அந்த தானம் ரொம்ப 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 ஸ்பெஷல். அதனால அந்த கோயிலுக்கு தானங்கள் கொடுக்க வேண்டியது நீங்க முடிஞ்சதை கொடுங்க. உங்களால இது இவ்வளவுதான் கொடுக்கணும், லட்சக்கணக்கில் கொடுக்கணும், 10 லட்சம் கொடுங்க, 5 லட்சம் கொடுங்க, 1 லட்சம் கொடுங்கலாம் நான் சொல்றேன். எவ்வளவு உங்களால முடியுமோ அந்த கோயிலை கட்டுறதுக்கு 1 செங்கல், இல்லைன்னா 2 செங்கல், இல்லைன்னா 5 செங்கல், 10 செங்கல், ஒவ்வொன்றுத்துக்கும் ரேட் இருக்கு இல்லையா? அந்த அவ கொடுத்துருக்க அந்த லிங்க்ல போட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்மளால நடந்து கொடுக்கணும். இல்லை கோயில்ல வந்து அன்னன்னைக்கு அர்ச்சனை பண்றதுக்கு பூ மாலைகள்லாம் வாங்கி மாட்டு போடுறேன். அதுக்காக அந்த மாதிரி புஷ்பங்கள் வாங்குறதுக்கு அதுக்கு கொடுக்கலாம். இல்ல அது பண்ண வேண்டாமா, உங்களுக்கு அன்னதானத்துக்குன்னு சாப்பாடுக்குன்னு கொடுங்கோ. இல்ல பிசினஸ் பீப்புளா இருந்தேன்னாங்க ஏதாவது 1 மூட்டை அரிசி, 2 மூட்டை அரிசி அப்படின்னு மொத்தமா ஹோல்சேல்ல வாங்கி அந்த மாதிரி கொடுத்துருங்க கொண்டு போய் கோயில்ல. இதுதான் என்னாலது, எனக்கு பணமா கொடுக்க முடியாது, நான் இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு என்னென்ன சௌகரியமா இருக்கோ அந்த மாதிரி கொடுக்குறோம். ஒண்ணுமே இல்லை, வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுத்தா மாத்திரம் என்ன வேண்டாம்னு சொல்ல போறாள். அவள சாத்விக் பிடிச்சாப்பிடும். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தா அதை அன்னதானத்துல சமைச்சு கொடுத்து சாப்பாடு போட்டுக்கலாம். ஓகே, என்னென்ன நம்மளால முடியுமோ அந்த டொனேஷன் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்மா. எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. எஸ்மா, ஸ்லோகம் 55 படிமா. ஓகே. மத்கர்ம கிருண்மத் பரமோ மத்பக்தः சங்கவர்ஜிதः நிர்பைரः சர்வபூதேஷு யஹ ச மாம் ஏதி பாண்டவ. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, புலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எதற்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். எப்போதுமே அவரை நினைச்சிட்டு எல்லாம் தூய பக்தியோடு அவரோட இருந்தாக்க நிச்சயமா அவர்கிட்ட நம்ம போய் சேர்ந்துருவோம். அவர்கிட்டன்னா என்ன, கிருஷ்ணர் எங்க இருக்கார்? கிருஷ்ண லோகத்துக்கு கோலோக பிருந்தாவன் போயிடலாம். அங்க போனா என்ன பெனிஃபிட் நமக்கு? நம்ம மறுபடியும் இந்த இந்த உலகத்துக்கு வந்து மறுபிறவி எடுக்க வேண்டாம். அதுதான் நமக்கு அதுல இருக்கிற பெரிய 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 பிளஸ் பாயிண்ட். அங்க கோலோக பிருந்தாவன்ல அவரோட எப்போதுமே சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நம்ம எப்போதும் திருப்தியா இருக்கலாம். அதுக்கு தான் எல்லாரும் யாரும் சொல்லுவாங்க, அதுல போய் அங்க போய் ஒரு பூவான்னு பிறக்கணும், இல்லைன்னா ஒரு புல்லாவான்னு பிறக்கணும். ஏதாவது அந்த இதுல போய் கிருஷ்ணரோட நம்ம பிறந்தோம். அடுத்த ஜென்மம்லேயே இல்லாத அங்க போய் இருக்கணும் அவரோட அப்படிம்பாது. பகவானின் எல்லா ரூபங்களிலும் உயர்ந்தவராக விளங்கும் கிருஷ்ணா ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணலோகத்தில் அணுகுவதற்கும் அந்த உத்தம புருஷருடன் நெருக்கமாக உறவு கொள்வதற்கும் எவரேனும் விரும்பினால் அந்த பரமனாலேயே கூறப்பட்டுள்ள வழிமுறையை ஏற்றுக்கொள்வது அவசியம். ஓகே, அவர் என்ன சொல்றாரோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணா அதை அடையிறது நிச்சயம். ஏழ்மையான மனிதனும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யலாம். மலர்களை அர்ப்பணிக்கலாம், துளசி இலைகளை அர்ப்பணிக்கலாம், இலை, பூ, பழம் அல்லது சிறிது நீர் ஆகியவற்றை அர்ப்பணிக்க வேண்டியது என்று கிருஷ்ணர் விரும்புகிறார். யார் இவதான் பணக்காரன் தான் நிறைய செலவழிச்சு கிராண்டா பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ நம்மளால ஆனது ஒரு துளசி இலையை போட்டு நிவேதியம் பண்ணி வீட்டில் பண்ணுறது, 2 துளசி இலையை போட்டு நிவேதியம் பண்ணி சாப்பிடுறது. பெரிய கிராண்ட் ஃபீஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும்னு அவர் கேட்கவே இல்லை. அப்படி கொடுன்ட்டு தால் சாவல் கொடுத்தாலும் ஒரு சந்தோஷமா மனசு திருப்தியா கிருஷ்ணர்கிட்ட நீங்க வந்து டெய்லி இந்த மாதிரி சாண்டிங் பண்ற பாயிண்ட்டையும் பண்ணிட்டு நம்ம அந்த மாதிரி இருந்துச்சு அவரை அடைய முடியும். ஓகே, ஒரே நிமிஷம். 55 என்ன நடக்குது பார்க்குறேன். நிறைய இருக்குது எல்லாம் பாயிண்ட்ஸ். 55 ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இந்த புக்கு எல்லாத்தையும் இருக்குச்சு. அந்த புக்கில் இருக்கிற பின்னாடி தான் கொஞ்சம் உட்காந்து அப்புறமா டைம் கிடைக்கச்சு படிக்கும்போது அதில் நிறைய ஒரு 4 பேஜஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காமா. கிருஷ்ண பக்தன் அனைவருக்கும் நண்பனாக இருப்பான்.
கிருஷ்ணருடைய டிவோட்டியா இருக்கிறவன் பார்த்தேன்னா அவனுக்கு எனிமீஸே இருக்க மாட்டான். யாரை பார்த்தாலும் ஃப்ரெண்டு. ஹரே கிருஷ்ணான்னு ஃப்ரெண்டாக இருப்பான். அவன் யார்கிட்டையுமே அவன் விரோதம் பார்க்க மாட்டான். ஏன்னா அவன் பியூர் கிருஷ்ணா டிவோட்டி. எனவே அவனுக்கு எதிரிகள் கிடையாது. நிர்வைர எதிரிகள் கிடையாதுன்னா நிர்வைர என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. அந்த ஸ்லோகத்திலேயே வருது இல்லையா, நீர்வைரனாக்கா அதான் அர்த்தம் மீனிங். 55 ஸ்லோகத்தில் வருது பாருங்க. நிர்வைரங்கிறதுனாக்கா எதிரிகளே கிடையாது. இது எப்படி இது கிருஷ்ணனோட நிலை பெற்றுள்ள பக்தன் கிருஷ்ணருக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு மட்டுமே வாழ்வின் எல்லா பிரச்சனைகளிலிருந்து ஒருவனை விடுவிக்க முடியும் என்பதை அறிவான். அவரை பக்தி பண்ணினா நமக்கு வாழ்வில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும்னு அவனுக்கு தெரியும். யாருக்கு? கிருஷ்ண பக்தனுக்கு. நம்மளாம் இப்போ அந்த லைன்ல வந்துருக்கோம். ஆச்சு 11 சாப்டர் படிச்சாச்சு. கிருஷ்ணருக்கு டெய்லி 1 ரவுண்ட் சாண்ட் பண்ணுன்னு சொன்னேன். எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். 4 ரவுண்ட்ஸ் பண்ணுங்க, இல்லை அப்புறமா அதுக்கப்புறமா 18 ரவுண்ட்ஸ் பண்ணுங்க. தயவு செய்து ஒரு மாசத்துக்குள்ள 18ல 16 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்றதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணிடுங்க. தயவு செய்து பண்ணுங்க. 16 ரவுண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ டைம் எடுக்கும்? 1.5 hours எடுக்கும். அது வந்து ஒரு நாளைக்கு 2-3 ட்ரிப்பாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கும். 4 காத்தால, மத்தியானம் 4, சாயங்காலம் 4, அப்புறம் ஈவினிங் விளக்கு வச்ச உடனே ஒரு 4. 4 நாள் அப்படி சொல்லிடலாம். ஓகே, அதை பண்ணிட்டேன்னாக்கா 16 ரவுண்டு பண்ண ஆரம்பிச்சுட்டு வித்தின் அ மந்த் உங்களுக்கே எவ்வளோ சேஞ்ச் வருதுங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சி பார்ப்பேன். அப்புறமா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், இல்லைன்னாக்கா லெட்டர் எழுதுங்க. இந்த 16 இதுக்கு ஏன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். நான் வித்தின் அ மந்த் நான் எப்படி சேஞ்ச் ஆச்சு, எனக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைச்சிது, என்னென்ன பகவானை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சுது, என்னோட பர்சனலாக என்னோட லைஃப்லேயும் நான் எவ்வளோ வித்தியாசம் ஆயிடுச்சுங்கிறது எனக்கே தெரியும். அதாவது இன்க்ளூடிங் பிளட் ப்ரெஷர், சுகர் லெவல் எல்லாம் அண்டர் கண்ட்ரோல் வந்துடும் முதல்ல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதனால அதை வச்சு வீட்டில் சண்டை பூசல் எல்லாம் கட் ஆயிடும் கம்ப்ளீட்டாக. நீங்க வந்து ஒரு தனி உலகத்துக்கு போயிடுவீங்க ஸ்பிரிச்சுவல் லைன்ல. அது அப்படியே மனசுக்குள்ள. அதனால யாராவது உங்களை திட்டினா கூட நீங்க கவலைப்பட மாட்டேன். தயவு செய்து அதனால இந்த சாண்டிங் மாத்திரம் விட்டுறாதீங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த மந்திரத்தை தயவு செய்து உங்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்கிறதோ அப்போ மனசார நினைச்சிட்டு கான்சென்ட்ரேஷனோடு அதை சொல்லுவோம். வேறு சும்மா டிவியை பார்த்துட்டே ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்றதுல அது சும்மா கவுண்டிங்க்கு தான், நமக்கு நிறைய வாட்டி சொல்லணுங்கிறதுக்கு. நம்ம சின்சியரா பண்ணணும்னா கான்சென்ட்ரேஷனோட பண்றது அவ்வளோ விசேஷம். ஓகே, அவரை தெரிஞ்சுக்கணும். இந்த தோற்றங்களுக்கு மூலம் கிருஷ்ணரே விஷ்ணுவிடமிருந்து தோன்றியவர் அல்லது மூல விஸ்வரூபத்திடமிருந்து தோன்றியவர் என்பது உண்மையிலே எல்லா ரூபங்களுக்கும் கிருஷ்ணரே மூலம். விஷ்ணு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கான ரூபங்களில் உள்ளார். இருப்பினும் இரு கரங்களுடன் விளங்கும் மூல ரூபமாகிய ஷியாமசுந்தர ரூபத்தை விட கிருஷ்ணரின் வேறு எந்த ரூபமும் ஒரு பக்தனுக்கு முக்கியமானது அல்ல. அதனால ஷியாமசுந்தர் ரூபம் தான் வச்சு நம்ம வழிபடும். கிருஷ்ணருக்கு ஷியாம ரூபத்திடம் தமது அன்பினாலும் பக்தியினாலும் பற்றுதல் உடையவர்கள் அவரை எப்போதும் தங்கள் இதயத்தினுள் காண்கின்றார்கள் வேறு எதையும் அவர்களால் காண இயலாதும் என்றும் பிரம்மசிகதியில் கூறப்படுகிறது. எனவே கிருஷ்ணருடைய உருவம் முக்கியமானது, அவரே முதன்மையானவர். இந்த 11ஆம் அத்தியாயத்தின் பொருள் இதுதான். முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவர் தான் மூலமுதல். அவருக்கு ஷியாம் சுந்தர் ஃபார்ம்ல நம்ம அவளை வழிபடுறது விசேஷம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த சாப்டர்ல என்ன பிடிச்சோங்கிறது ரீகேப். அத்தியாயம் 11க்கு அவரை வந்து கிருஷ்ணர் வேண்டுகோள், அர்ஜுனனின் மனநிலை விஸ்வரூபத்திற்கான வேண்டுகோள். அர்ஜுனோட மனநிலை என்னது? மயக்கம் நீங்கி விடுத்தியதற்கு பரமனை ஏற்றுட்டேன், பூரண திருப்திங்கிறான். விஸ்வரூபத்தினை வேண்டுகோள் என்ன? சாதாரண மனிதர்களுக்கு கருவுகளுக்கும் அதை அவர் கடவுள் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் நம்பிக்கை விட்டவர்களுக்கும் போலி சாமியார்களுக்கும் போலியா நான் தான் கடவுள்னு சொல்றாரு அவளுக்கு எல்லாமும் ஒரு பரிசை. அப்புறம் வந்து சுதந்திரமான பகவான் அப்படின்னு அதை தெரிஞ்சிட்டோம். விஸ்வரூபத்திலிருந்து இன்னொன்று அடுத்தது அவரோட தோற்றம் அந்த மறைவு. அந்த விதத்துல எல்லாம் சாரி கிருஷ்ணரின் கருணையினால் மட்டுமே காண இயலும். அவரது கிருஷ்ணர் எல்லா உறவுகளின் இருப்பிடம். அர்ஜுனனின் ஒப்பற்ற நிலை அது ரெண்டு தனி. அடுத்தது வந்து அர்ஜுனனின் பிரார்த்தனைகள். என்ன பிரார்த்தனை? அர்ஜுனனின் வியப்பு, அர்ஜுனனின் பிரார்த்தனை, காலம் நான் முன்னுரைத்தில் கருவியாக செயல்படும். எல்லாத்துக்கும் நான் வந்து என்னை வச்சு நீ கருவியா மாத்திரம் ஃபோர் பண்ணி, நீ வந்து அஸ் எ இன்ஸ்ட்ருமெண்ட்டா நீ வந்து போய் ஃபோர் பண்ணு. எல்லாம் முடிச்சுட்டேன் நான். அத்தனையும் யாரு எல்லாரையும் சாகடிக்கணும், உங்க 5 பேரை தொத்து பாக்கி எல்லாரும் இந்த வாரத்தில் இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் செத்துடுவா. அதை பற்றி நீ கவலைப்படாத, நான் ஆல்ரெடி நான் பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற. ஆரம்பம் முதல் முடிவு வரை பிரகாசமான ஜோதி புருஷோத்தமர் அளவற்ற வைபவங்கள் மூவுலகிலும் பரவியது.
அச்சமும் அடிபணிந்தலும். இது அர்ஜுனன் வியப்பு. இதெல்லாம் பார்த்துட்டு வியந்துருக்கோம். 2 கை 2 கை 2 கை 2 4 கை ரூபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இத்தனை டீட்டெயில்ஸ் நம்ம இந்த 55 ஸ்லோகத்துல இந்த சாப்டர்ல கண்ணோட்டம் பார்த்துட்டோம். ஓகே. நம்பிக்கை அளிப்பதற்காக கிருஷ்ணனை ஏற்றுக்கொள்ளாத நபர்களுக்கு சாதாரண மனிதராக கருது கொடுக்கும் போலிகளுக்கான சோதனை. ஓகே. இந்த சாப்டர்லேருந்து நமக்கு கிடைச்ச என்ன வாழ்க்கைக்கான பாடம் நமக்கு என்ன கிடைச்சது? நமது திட்டமும் கடவுளின் திட்டமும் ஒத்திசையும் போது நமக்கு வெற்றி கிடைக்கிறது. நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம போர் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு நம்ம நினைச்சு குழப்பத்துல இருக்கோம். ஆனா கடவுளோட திட்டம் என்ன? அவர் நமக்கு முன்னாடி விஸ்வரூப தரிசனம் காமிச்சு அதை எல்லாரையும் க்ரஷ் பண்ணி வாய்க்குள்ளேயே அத்தனை பேரையும் க்ரஷ் பண்ணி விடுறாரு. எல்லாரையும் சாகடிச்சாச்சு அவர். ஒன்லி இந்த பிசிக்கலா அந்த பாடியை மட்டும்தான் அவர் பண்ணணும். அந்த மாதிரி பண்றதுக்கு நம்ம இது இருக்கு. அதனால நம்ம அவர் ஃபைட் பண்ணணும், நமக்கு ராஜ்யம் வேணும்னு ஆசைப்படுறான் அர்ஜுனன். நமக்கு ஒரு காணி நிலமா நமக்கு கொடுக்க கூடாதா அப்படின்னு அப்படின்னு தானே 5 கிராமம் கொடுன்னு தானே அவன் கேட்கறான். அது கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு தானே இப்போ ஃபைட்டிங்க்கு இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கான். இவன் பண்ணாம இருந்தா தான் இவனுக்கு ப்ராப்ளம். அவனை பண்றதுக்கு வேணுங்கிற தைரியங்களை அவனுக்கு சொல்லி கொடுத்து, நீ இப்போ போய் ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல்ல போய் பண்ணு, நீ போய் பண்ணி ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஓகே. இன்னொரு பாடம் இதில் பணிவினால் பிறரின் மனதை உருக்கி இதயத்தில் இடம் பிடிக்கலாம். கர்வம் போட்டி மனப்பான்மையும் உருவாக்கும். ஒருத்தட்ட நம்ம ஏதாவது காரியம் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ எனக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ எனக்கு வந்து ஒன்றுமில்லை. இப்போ இந்த நமக்கு பிரசன்னாஜி எனக்கு இது பண்ணி கொடுத்தாரு. வந்து என்ன பிபிடி பண்ணி கொடுத்தாரு ஸ்லோகத்துக்கெல்லாம். பிரசன்னாஜி நீங்கள் வந்து ஸ்லோகத்துக்கு வந்துக்கிற பிபிடி நீங்கள் நாளைக்கு நீங்கள் பண்ணிட்டு வரணும். நீங்க அதுக்கு பண்ணி வந்தால் தான் நாளைக்கு நான் வந்து ஸ்லோகா கிளாஸ் போகணும் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படி சொன்னேன்னா எனக்கு கர்வம், ஈகோ, நான் டீச்சருங்கிற அந்த திமிருத்தனம் இதெல்லாம் இருக்குதுன்னு நான் சொல்ல முடியும். அதனால அதுக்கு சொல்லுறது பிரசன்னாஜி எனக்காக தயவு செய்து எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கு? அந்த மாதிரி சின்ன விஷயம்தான். அதனால பணிவினால பிறர் மனதை உருக்கி இதயத்தில் இடம் பிடிக்கலாம். அதனால அவள்கிட்ட நமக்கு வேணுங்கிற காரியத்தை சாதி. அதனால தயவு செய்து எல்லாரும் ஹம்பிளாக இருக்க கற்றுக்கோங்க. பணிவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைஃப்ல. கர்வம் போட்டி மனப்பான்மையும் இருக்கும். ஈகோ இருக்கக்கூடாது, ப்ரைடு ரொம்ப திமிருத்தனமாகவும் இருக்கக்கூடாது லைஃப்ல. அது வந்து மற்ற வாழ்கிட்ட காம்படிஷன் வந்துடும். அந்த காம்படிஷன் வந்தால் காம்படிஷன்ல ஜெயிக்கிறோமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம தோத்து போயிட்டோம்னா ஃபீல் பண்ணுவோம். அதனால அந்த கர்வமே வேண்டாம். நம்ம எல்லாமே எப்போதுமே நம்ம ஹம்பிளா இருந்துட்டு போகணும் அப்படின்னு அதை ஒன்று நம்ம தீர்மானம் பண்ணிக்கிறோம். ஓகே. இந்த சாப்டர் வந்து எனக்கு ரொம்ப இந்த லாஸ்ட் 55 ஸ்லோகம் 55th ஸ்லோகம் ரொம்ப பிடிச்சமான இந்த வாழ்க்கை பாடமே எனக்கு ரொம்ப பிடிச்சமான ரொம்ப இஷ்டமான இது. அதனால அது உங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எல்லாரும் 3 டைம்ஸ் ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகே. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே.